ஹலோ நண்பர்களே, வணக்கம். அடிக்கிற மழையில் அப்படியே சுட சுட எல்லாம் குடிக்கணும் போல இருந்துச்சு. அப்போ என் பையனுக்கு வேறு சளி வேறு பிடிச்சிக்கிடுச்சா, பொறா தம்பி உனக்கு எதனா ஒன்று பண்ணித்தரேன்னு சொல்லி பக்கத்து வீட்டில் போய் ஒரு முருங்கீரை பிடுங்கி அப்படியே உருவி எடுத்து அதுக்கப்புறம் சிறிது வெங்காயத்தை ஒரு 4-5 வெங்காயத்தை வெட்டி ஒரு கடாயில் போட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி முருங்கைக்கீரையை உள்ளே போட்டு ஒரு பிரட்டி சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மிளகு ஒரு ஸ்பூன் பொடியை தூவி விட்டு காரத்துக்காக, அப்போ தானே மிளகு போட்டால் அந்த சளியெலாம் வெளியே போகும்ல, அந்த காரத்துக்காக அப்படி போட்டு ஒரு பிரட்டி அப்படியே சூப்பு மாதிரி நல்லா வடிகட்டியாச்சு. எல்லாம் கொஞ்சம் ஒரு வேக்காடு வந்தோன்னே அந்த கலரெல்லாம் மாறும். அந்த மாறும் போது அப்படியே ஒரு பாத்திரத்தில் இறக்கி வடிகட்டிட வேண்டியதான். வடிகட்டினா அழகான சூப்பு ரெடி. அந்த சூப்பை ஊற்றி பையனுக்கு ஊற்றி கொடுத்தாச்சு. பையனுக்கு 3 பேர் சாப்பிட்டோம். சளி நல்லா போகுமே அப்படின்ட்டு. சரி, அந்த கீரை என்ன பண்ணுறது, மதியானத்துக்கு லஞ்சுக்கு சாப்பாடுக்கு சைடிஷாக வச்சுக்கிறோமேன்ட்டு அப்படியே கீரையை அப்படியே நல்லா வதக்கி அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் எடுத்து மேலாக தேங்காய் துருவலை தூவி அப்படியே ஒரு பிரட்டி சாப்பாடோட வச்சு சாப்பிட்டா கீரையும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பையன் ஆஹா ஓஹோன்னு இருந்தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சூப்பு, இது கீரை ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய். எங்கள் அம்மா வந்துட்டாங்க. யூடியூப்பில் காமிச்சிட்டா.